வெட் கிரைண்டர் ரன் ஆகல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. நானும் போய் சுவிட்ச் போட்டு ஆன் பண்ண ஒயின் சவுண்ட் தான் வருது, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்ல. சோ என்ன பிரச்சனை அப்படிங்கறத டோர் கழட்டி பார்த்துடலாம். சோ அதுக்காக கிரைண்டரோட ரைட் சைடு டோர் நம்ம கழட்டி செக் பண்ணா மோட்டர்ல இருக்க அந்த கெபாசிட்டர் பஸ்ட் ஆயிருந்துச்சு. இந்த மாதிரி கெபாசிட்டர் வெடிக்கிறதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஓவர்லோட்ல ஓவர் ஹீட் ஆகுறது. கிரைண்டர் ரன்னிங் கண்டிஷன்ல சடனா ஹை வோல்டேஜ் வந்தா கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். சோ இப்போ நம்ம இந்த கெபாசிட்டர் சேஞ்ச் பண்ணிரலாம். இந்த கெபாசிட்டர் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 10 மைக்ரோஃபாரட். ஒரு சில கிரைண்டர்ஸ்ல மோட்டர் கெபாசிட்டி பொறுத்து 8 மைக்ரோஃபாரட் கூட கொடுத்திருப்பாங்க. வெடிச்சு கிராக் ஆனது விஷுவலா பார்த்தாலே தெரியும். இப்போ அதே ரேஞ்ச் அதே பிராண்ட்ல உள்ள கெபாசிட்டர் சேஞ்ச் பண்ண போறோம். இது ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டே ஒயர் இருக்கும், 2 ஒயர் கட் பண்ணிட்டு இதுல இருக்க 2 ஒயர் முறுக்கி விட்டே படிச்சா வேலை முடிஞ்சு. ஒரு சில கிரைண்டர்ஸ் பாத்தீங்கன்னா அரிசி போட்டுட்டு கையால சுத்தி விட்டா தான் சுத்தம். அதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா கெபாசிட்டர் வீக் ஆகுறது. அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்க்கு கெபாசிட்டர் சேஞ்ச் பண்றது தான் சரியான விஷயமா இருக்கும். இப்போ இந்த கிரைண்டருக்கு நம்ம கெபாசிட்டர் புதுசா சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சூப்பரா ரன் ஆகுது. சோ அவ்வளவுதான், நம்மளுடைய வேலை முடிஞ்சு. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க நம்புறேன். இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.